ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசனல். உங்களை என்ன இருக்கும் மெடிசனில் வணக்கம். இன்றைக்கி உங்கள் ஸ்க்ரீன் முன்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குஃப்னோ டேப்லெட்ஸ், இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்த முடியும் நம்ம மெடிசனல் சேனலில் பார்க்க போகிறோம் இன்றைக்கி நம்ம சேனலில். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த குஃப்னோ டேப்லெட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மென்லி ரிலேட்டட் டு சுவாச கோளாறு. சுவாச கோளாறு நிறைய பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த சளி மற்றும் இரும்பல், ஜலதோஷம் அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா ஏன் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின்லி டார்கெட் பண்ண பார்த்தீங்கன்னா இது வந்து இம்யூனிட்டியான ஒரு ப்ராப்ளம் தான். இந்த இம்யூனிட்டி வந்து எப்போ வந்து குறையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதனாச்சும் ஒரு வகையான நோய் அந்த மாதிரி பாதிப்படைஞ்சிச்சுன்னா அப்போது வந்து நம்மளோட இம்யூனிட்டி வந்து டோட்டலாக குறையும். அப்போ அகைன் நம்ம வந்து இம்யூனிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். லைக் தட் பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு வந்து இம்யூனிட்டி குறைஞ்சிச்சுன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிசன் நம்ம சேனலில் இருக்குது. இம்யூனிட்டி வந்து எப்படி க்ரோத் பண்ணலான்ட்டு அந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணாலே போதும் யூடியூப் சேனலில். கண்டிப்பாக ஈஸியாக தமிழ்லன்னு போடுங்க, கண்டிப்பாக ஈஸியாக அவைலபிலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட் மெடிசனல் சேனலில். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு 77 ருபீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 டேப்லெட்ஸ் 80 டேப்லெட்ஸ் உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிலிட்டியாக இருக்கும். இது இன்னும் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அமேசான்லேயே ஈஸியாக அவைலபிலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மெயின்லி டு காஃப், இருமல் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கெட்டிய இருமல் மற்றும் வந்து நார்மலான இருமல் இருக்கும், கெட்டியாக இருமல் இருக்கும், ரொம்பவும் வந்து இருமல் இருக்கும். அந்த மாதிரியான பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து கெட்டி இருமல் இருக்கட்டும், எந்த வகையான ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து எல்லா வகையான இருமல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணமாக கொடுக்குற ஒரு மெடிசனுன்னு பார்த்திங்கன்னா இந்த தெஹெல்வி ஃபார்மசூட்டிக்கல் தான் வந்து இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து இதோட நிபுணர். இந்த குஃப்னோ டேப்லெட்ஸ் 77 ரூபாயில் வந்து 80 டேப்லெட்ஸ் உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி. ஏன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சீப்பான ஒரு விலையில் உங்களுக்கு அவைலபிலிட்டியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல் மெயின்லி டு த இன்ஃப்ளூயன்ஸா, ஃப்ளூ கூட வந்து ரொம்ப கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கோட சுவாச குழாய்கள் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சுருங்கிக்கும். அந்த மாதிரியான அந்த சுருங்கத்தை கூட வந்து விரிவாகி நார்மலான சுவாச பிரச்சனைகள் எல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் கிடைக்கணும்னு சொல்லி ஆஸ்துமா பேஷண்ட்ஸு மற்றும் வந்து அதுக்கு முன்னாடி ஆஸ்துமா வரதுக்கு முன்னாடியான ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த இன்ஹேலர் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பஃப் எல்லாம் எடுக்கிறது எல்லாம் வந்து எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு எடுக்காமல் கண்டிப்பாக இந்த ஆயுர்வேதிக்காக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் இழுக்கும். ஆனால் வந்து பர்மனெண்ட் க்யூர் மற்றும் வந்து ப்ரிவென்ஷன், அதை வந்து அந்த நோயை விட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல ப்ரிவென்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிவாரணம் அடைங்க. இது சார்ந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆல்கஹால் ஃப்ரீ அண்டு சேஃபு, ப்ளஸ் பார்த்திங்கன்னா இது வந்து சுவாச குழாயில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர்வாகும் மற்றும் வந்து அதோட ஹெல்த்தியாக வந்து இருக்கிறதுக்காக இது வந்து ப்ரூவ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதோட சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஒன்றும் அந்த வகையான அதிகமான சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு மெடிசனில் இது வந்து பார்த்திங்கன்னா GMP சர்டிஃபைட் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷனோட சர்டிஃபைடான ஒரு கம்பெனி தான். இந்த நிறைய பேருக்கு வந்து இந்த